அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம கடந்த பதிவில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கான பங்குகள் அப்படின்னு சொல்லி டிஃபென்ஸ் செக்டார் பங்குகளை பற்றி தெளிவாக சொல்லியிருந்திருப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக சூழ்நிலை, அதாவது இந்த உக்ரைன் ரஷ்யா போர் பதட்டமாகட்டும், இதன் மூலமாக வேற சில நாடுகள்லாம் ஒரு சில பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி இதுக்கெல்லாம் தடை விதிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சூழ்நிலையை இந்தியா தனக்கு சாதகமாகவும் எப்படி பின்னாடி நம்ம இதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த டிஃபென்ஸ் துறையில் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸை பற்றி நம்ம ஒரு சில கம்பெனியோட ஹிண்ட்ஸ் எல்லாம் கூட கொடுத்துருப்போம். உதாரணத்துக்கு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஆகட்டும், மேஸ்கான் டாக்ஸ் அப்படிங்கிற ஷிப் பில்டிங் கம்பெனிஸ், இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காகவே நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். இப்போ கடந்த சில நாட்களில் இந்த கம்பெனியில் ட்ரேடிங் வால்யூம்ஸும் அதிகமாயிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்பெசிஃபிக்காக ஒரு மியூச்சுவல் ஃபண்டையும் கூட லான்ச் பண்ண போகிறாங்க. பின்னாடி மார்க்கெட் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான செக்டாரை, டிஃபென்ஸ் செக்டாரை உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதில் இன்னைக்கு நம்ம கவர் பண்ண போகிறது போர்க்கப்பல்கள் கட்டுமான துறையில் இருக்கக்கூடிய ஒரு 3 கம்பெனி. இதில் முதல்ல நம்ம குறிப்பிட போகிற கம்பெனி கிட்டத்தட்ட 1960 சென்ட்ரல் கவர்மெண்ட்னால டேக் ஓவர் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி. முன்னாடி ஒரு சின்ன தனியார் நிறுவனமாக இருந்தது. இது வெஸ்ட் பெங்கால் பேஸ்டு கம்பெனி, கொல்கட்டா பேஸ்டு கம்பெனி. 1960 இந்திய அரசாங்கம் அதை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவில் ஃபர்ஸ்ட் வார்ஷிப் டெலிவர் பண்ண ஒரு கம்பெனி இதுதான். அதாவது யாருக்கு டெலிவர் பண்ணுவாங்க? அரசாங்கத்தோட கம்பெனி அரசாங்கத்தோட ஒரு டிஃபென்ஸ் துறைக்கே சப்ளை பண்ணுறாங்க. அப்போ பாதுகாப்பு அம்சங்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது இந்த மாதிரி பங்குகளில் நீங்கள் முதலீடு பண்ணுறதுனால. 1960 அரசாங்கத்தால் டேக் ஓவர் பண்ணப்பட்ட கம்பெனி 1961 ஐஎன்எஸ் அஜய் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் வார்ஷிப்பை நம்மளோட கடற்படைக்கு இவங்க தயாரித்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களோட டேர்ன் ஓவரில் 3ங்கிறது இப்போ 7% எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக இவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த கம்பெனி சமீபத்திய அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்னா, ஷீஷெல்ஸ் ஒரு சின்ன தீவு நாடு, அதே மாதிரி வேற சில தீவு நாடுகளுக்கும் இவங்க போர்க்கப்பல்களை சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு பங்களாதேஷ்க்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கயானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடுக்கும் இவங்க ஒரு கப்பலை பேட்ரல் போட் சப்ளை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இந்த கம்பெனியோட சைட்ல இருக்கு. இந்த கம்பெனி பேர் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் லிஸ்டட் ஷிப் பில்டிங் கம்பெனி இதுதான். அதே மாதிரி இந்த கம்பெனிக்கு இன்னொரு பெருமை என்னன்னா, இந்தியாவில் அடுத்து வளரக்கூடிய நெக்ஸ்ட் ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் கிட்டத்தட்ட 41வது கம்பெனி அந்த கம்பெனி இருந்திருக்கு. இந்த கம்பெனி சமீபத்தில் ஹையஸ்ட் டேர்ன் ஓவர் அச்சீவ் பண்ணதுக்கான ஒரு நோட்டீஸை எக்ஸ்சேஞ்சஸ்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதுவரையும் இல்லதுலே ஹையஸ்ட் எவர் குவார்டர்லி டேர்ன் ஓவரை இவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்திய அரசாங்கம் தன்னுடைய போர் தேவைகளுக்காக, பாதுகாப்புக்காக வெளிநாடை சார்ந்து இல்லாமல் உள்நாட்டில் இருக்கிற கம்பெனியை நிறைய ஊக்குவிக்கிறாங்க. அதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் ரொம்ப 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 வேகமாக போயிட்டு இருக்குன்றதை நீங்கள் தயவுசெய்து மறந்துடாங்க. இந்த கம்பெனியோட இன்னொரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட கடந்த 45 மாசத்துல இவங்க 15 வார்ஷிப்பை டெலிவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 90% இப்போ கிட்டத்தட்ட உள்நாட்டிலே இவங்க தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெளிநாடை சார்ந்து இல்லாமல். ஒரே இந்தியன் ஷிப்யார்டு இதுவரை 100 வார்ஷிப்பை ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்து தயாரிச்சிருக்குன்னா அது இந்த கம்பெனி தான். சமீபத்தில் இந்த கம்பெனியோட பங்குகள்லையும் நல்ல வால்யூம்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த கம்பெனியோட பேரு கார்டன் ரீச் ஷிப் பில்டிங் அண்ட் இன்ஜினியர்ஸ், GRSன்னு பங்குச்சந்தையில் பட்டியலாகும், போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் பேசுகிற நிமிஷம் ஒரு 252 ரூபா சம்திங்கில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு ஒரு 240 ரூபா அந்த லெவல்ஸில் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இந்த கம்பெனி முன்னாடியே பார்த்துக்கிறேன், பட் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு எங்களோட கஸ்டமர்ஸ்க்கும் சரி. ஸோ இன்னமும் பொட்டன்ஷியல் இருக்கான்னா நிச்சயம் இருக்கு. அதனால இந்த ப்ரைஸ்ல நீங்க வாங்கலாம். எக்ஸ்போஷர் நீங்க எவ்வளவு எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்களே தீர்மானம் பண்ணிக்கோங்க. ஆனால் வளர்ச்சி இருக்குன்றத நான் சொல்றேன். பாதுகாப்பு அம்சமும் நான் சொல்லிட்டேன். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனி, அதனால வேற எதுவும் பெருசாலாம் நீங்க ஒரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா? ஸோ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸை கொஞ்சம் பார்ப்போம் நம்ம. இந்த கம்பெனியோட ஆர்டர் புக்கு மட்டும் கிட்டத்தட்ட 25,000 கோடிக்கு ஆல்ரெடி இருக்கு. ஆர்டர் புக்குனா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆல்ரெடி அவங்க ரிசீவ் பண்ண ஆர்டரோட சைஸ் மட்டும் 25,000 கோடிக்கு இருக்கு. இது கடந்த மார்ச் 2021 நிலவரம். அதுக்கப்புறமா அவங்க ஆர்டர்ஸ் வாங்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, சரியா? ஸோ இந்த ஆர்டர்ஸ் எக்ஸிக்யூட் பண்றதுனால மட்டுமே அவங்களுக்கு ஒரு டேர்ன் ஓவர் விசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சரியா? இப்போ இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ரொம்ப நீங்கள் அதை அலச வேண்டாம். ஏன்னா முன்னாடியே நான் சொல்லிட்டேன், இது டிஃபென்ஸ் துறை பங்கு, கவர்மெண்ட் பங்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப பர்ஃபெக்ட் அனாலிசிஸ் எல்லாம் தேவையில்லை. இனிமேல் வரக்கூடிய வளர்ச்சியை வச்சு தான் இந்த பங்கை நம்ம
ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த கம்பெனியோட ஈக்விட்டி ஒரு 115 கோடி அப்ராக்சிமேட்டாக, இதில் 1000 கோடிக்கு ரிசர்வ்ஸ் மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து லாபம் தரக்கூடிய ஒரு கம்பெனி தான். கடன்களும் கிடையாது இந்த கம்பெனியில். ஸோ இவங்களோட கேஷ் பேலன்ஸ் மட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2281 கோடி ரூபாய்க்கு இவங்க பேலன்ஸ் ஷீட்டில் கேஷ் அண்ட் கேஷ் ஈக்குவலன்ஸ் மட்டுமே இருக்குது. ஸோ நம்ம யூஸ்வலாக பார்ப்போம் இல்லையா, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இந்த பேராமீட்டர் படி பார்ப்போம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14%, எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா இவங்களோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஒரு 13.5% இருக்குது. ஆவரேஜாக இப்போ முன்னாடியெல்லாம் ஒரு 10-14 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இன்றைக்கி ஆவரேஜாக ஒரு 13-14% ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இருக்குது. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டலும் வந்து ஒரு 18%, 20% அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப நல்ல ரேஷியோ அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மார்க்கெட்டில் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு. அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் ரிசல்ட்ஸ் வந்து ஒரு பார்வை பார்த்துடலாம். நீங்கள் இயர்லி ரிசல்ட்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இயர்லி ரிசல்ட்ஸ் பாருங்கள், இவங்களோட சேல்ஸ் கடந்த 5 வருஷத்தில் ரொம்ப பெரிய முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. 5 வருஷத்துக்கு முன்னாடி 921 கோடியில் இருந்தது, இப்போ மார்ச்சில் 1141 கோடியாக இருக்குது. அதுக்கு முந்தின வருஷம் 1400, 1380 இந்த கோடிகளில் இருந்திருக்கு. இப்போ சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கு ஆல்மோஸ்ட். பட் இருந்தாலும் இப்போ ரீசெண்ட் அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த ரீசெண்ட் குவார்ட்டர்ஸில் ஆர்டர்ஸ் பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உலக சூழ்நிலை காரணமாகவும் இது இன்னும் வேகம் எடுக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியாகவே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4 வருஷத்தில் 135 கோடியிலேருந்து 230 கோடிக்கு இவங்க ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ். நெட் ப்ராஃபிட்டை பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் 4 வருஷத்தில் 86 கோடியிலேருந்து 110, 163, மார்ச் 2021 153 கோடிக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ குவார்டர்லி ப்ராஃபிட்ஸை ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஒரு 4 குவார்ட்டரில் எவ்வளோ க்ரோத் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்ம சேல்ஸை பொறுத்தவரையும் 398 கோடி, 304 கோடி, 421 கோடி, இப்போ 487 கோடி. இப்போ பாருங்கள், குவார்ட்டர் பார்க்குறீங்கன்னா இப்போ 300, 390 இந்த ரேஞ்சில் இருந்துட்டு இப்போ மறுபடியும் 420, 487 அப்படிங்கிற மார்க்கை வந்து டிசம்பர் குவார்ட்டரில் அவங்க தொட்டிருக்காங்க. ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 78 கோடியாக இருந்தது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் 34 கோடி, 81 கோடியாக குறைஞ்சு இன்றைக்கி 86 கோடிக்கு அவங்க கடந்த காலாண்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க ப்ராஃபிட்டு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக இவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ஒரே சேலஞ்ச் என்ன ஆகும்னா, இந்த ரா மெட்டீரியல் கமாடிட்டி ப்ரைஸஸ்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸ்டீல், இந்த கப்பல் கட்டுமானத்துறைக்கு தேவையான ஒரு மெட்டீரியல் இல்லையா, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனி, அவங்க டிஃபென்ஸுக்கான காஸ்ட்டை வந்து கொஞ்சம் ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து இவங்களோட மார்ஜின்ஸோ ப்ராஃபிட்டோ பெருசாக அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் இந்த கம்பெனி பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி வெறுமன போர்க்கப்பல்கள், அது சம்மந்தப்பட்ட கோஸ்ட் கார்டுக்கான ஷிப்ஸு, இதை சம்மந்தப்பட்ட இது இல்லாமல் ஒரு கம்ப்ளீட் ஷிப் பில்டிங் கம்பெனியாக ஆக போகிறதுக்கான முயற்சிகள் இருப்பாங்க. கம்ப்ளீட் ஷிப் பில்டிங்னா என்ன, மேபி சொல்ல முடியாது. வேறு சில விசைப்படகுகள் கூட தயாரிக்கலாம், அவங்க தனியார்களுக்கு தேவைப்படக்கூடிய லக்ஸுரி போட்ஸ் கூட தயாரிக்கலாம், தெரியல, அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் சொல்லலை. பட் இந்த கம்பெனியோட சூசகமான அனௌன்ஸ்மெண்ட் இதுதான் சொல்லுது. வெறுமன போர்க்கப்பல்கள் மட்டும் தயாரிக்காமல் ஒரு முழுமையான ஷிப் பில்டிங் கம்பெனி ஆக போகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த கம்பெனி என்னை பொறுத்தவரையும் ஒரு ஃபியூச்சரில் ஒரு நல்ல மல்டிபேக்கர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். இந்த கம்பெனி நான் வாங்கியிருக்கேன், இப்போ லாஸ்ட் வீக் தான் வாங்கியிருக்கேன். நான் ஹோல்ட் பண்ணுறேன், லாங் டேர்முக்கு நான் ஹோல்ட் பண்ணிப்பேன் கண்டிப்பாக அந்த கம்பெனியை. இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய கம்பெனி, இவங்களும் இந்திய டிஃபென்ஸ் துறையில் ஒரு தவிர்க்க முடியாத கம்பெனி. இவங்களும் இதே ஸ்பேஸில் இருக்காங்க. இது சம்மந்தமாக தான் கவர் பண்ண போகிறோன்ற நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இவங்க சப்மரைன்ஸ், ஷிப்ஸ், வார்ஷிப்ஸ், கோஸ்ட் கார்ட் ஷிப்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இந்த துறையில் கொஞ்சம் பெரிய நிறுவனம். இந்த கம்பெனி மேசகான் டாக்ஸ் அண்ட் ஷிப் பில்டர்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. இந்த கம்பெனியை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு இவங்களோட ஷேர் ப்ரைஸ் ஒரு 274 ரூபா அப்படிங்கிற லெவலில் இருக்குது. நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 230-40 அப்படிங்கிற லெவல்ஸ்ல இருந்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம் அந்த கம்பெனி. என்னோட போன வீடியோவில் அந்த டிஃபென்ஸ் துறை பங்குகள், அடுத்த 5 ஆண்டுகளுக்கான பங்குகள், இந்த கம்பெனியோட பேரையும் நான் குறிப்பிட்டிருப்பேன். பார்க்கலன்னா நீங்கள் அதையும் அவசியம் போய் பாருங்கள். இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடிக்கு ஆர்டர் புக் சைஸ் மட்டுமே இருக்குது. இது வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி நியூஸு. இதுக்கப்புறமும் ஆர்டர் செக்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த டிஃபென்ஸ் துறையில் எல்லா நியூஸும் எல்லாம் வெளிப்படையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில நியூஸஸ் எல்லாம் வந்து கான்ஃபிடென்ஷியாலிட்டி கருதி நம்மளோட பாதுகாப்பு சம்மந்தமாக இருக்கிறதுனால
ஒரு சில விஷயங்கள் வேற ஏதாவது முக்கியமான விஷயங்கள் ஏதாவது தயாரிக்கிறாங்களா, எவ்வளவுக்கு உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு, எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கறனால. அதே சமயம் பங்குச்சந்தையில பட்டியலிட்டுட்டாங்க அப்படிங்கறதுக்காக எல்லாத்தையும் மறைக்கலாம் முடியாது. ஆர்டர் புக் சைஸ் இந்த இந்த பொசிஷன்லாம் வந்து கண்டிப்பா டிஸ்க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும் அவங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸ்குள்ள நம்ம இப்போ போகலாம். இந்த கம்பெனி இந்த பிரைஸ்ல வாங்கலாமா அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ ரீசெண்ட் வால்யூம்ஸ் எல்லாம் ஷிப் பில்டிங் கம்பெனிஸ்ல நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. இதை மிஸ் பண்ண வேண்டாம். இந்த பிரைஸ்லேயே கூட நீங்க வாங்கிக்கலாம். இறங்கும் போது தைரியமா வாங்கிக்கோங்க. போன கம்பெனிக்கு என்ன சொன்னேனோ அதே கான்செப்டை தான் இந்த கம்பெனிலையும் சொல்லுவேன். இந்த கம்பெனிஸ் எல்லாம் இறங்கினா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இவங்களோட பேலன்ஸ் ஷீட்டை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். நம்ம இந்த கம்பெனியோட ஈக்விட்டி சைஸ் இப்போ நான் பேலன்ஸ் ஷீட்னு சொல்லும்போது மார்ச் 2021 முடிஞ்ச வரையும் தான். ஏன்னா 22க்கு இனிமேல் தான் வரும், உங்களுக்கு தெரியும். 201 கோடி இவங்களோட ஈக்விட்டி கேபிட்டல். ரிசர்வ்ஸ் கிட்டத்தட்ட 2717 கோடிக்கு இருக்கு. இந்த கம்பெனிக்கு டெட் இல்லை, கவர்மெண்ட் கம்பெனி, டெட் எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட இவங்களோட கேஷ் பேலன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8000 கோடிக்கு இவங்க பேலன்ஸ் ஷீட்டில் கேஷ் பேலன்ஸ் மட்டுமே இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபினான்ஷியல் பொசிஷன் இல்லையா? ஸோ இந்த கம்பெனியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத மறுபடியும் சொல்கிறேன். ரிசல்ட்ஸ் ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துடலாம் நம்ம. இயர்லி ரிசல்ட்ஸ் ஃபஸ்ட்டு இயர்லி ரிசல்ட்ஸ் நம்ம பார்த்துருவோம். இவங்களோட டர்ன் ஓவர் அதே மாதிரி கிடந்த ஒரு 4 வருஷமாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இதெல்லாம் ஷிப் பில்டிங் கம்பெனி. எடுத்த உடனே டக்குன்னு கன்சியூமர் பிஸ்னஸ் மாதிரி இன்றைக்கி ஒரு ஆர்டர் கிடச்சா தயாரித்து உடனே கொடுத்து காசை வாங்கிக்க முடியாது. ஒரு ஷிப்பு தயாரிக்கிறதுக்கு குறிப்பிட்ட ஆண்டுகள் ஆகும். அதனால் இவங்களோட ரெவன்யூ விசிபிலிட்டி இனிமேல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேபி இன்றைக்கி அவங்க டர்ன் ஓவர் ஏதாவது அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியோ 3 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை போன வருஷமாக வந்த ஆர்டர்ஸாக இருக்கும். சரியா? ஸோ அதையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இவங்க கடந்த ஆண்டு ஒரு 4050 கோடி ரூபாய் எக்ஸாக்ட் டர்ன் ஓவர் காமிச்சிருக்காங்க. ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டேக்ஸ் ஒரு 480 கோடி ரூபாய் ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. கடந்த ஒரு 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கு. 440, 519, 415, இப்போ கடந்த ஆண்டில் 480 கோடி ரூபாய் தான் டர்ன் ஓவர் காமிச்சிருக்காங்க அவங்க. ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. நல்ல ப்ராஃபிட் தான். ப்ராஃபிட்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பார்க்கணும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கம்பெனியும் ஒரு நல்ல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி தான் கொடுத்துருக்கு. எவ்வளோன்னா 16.4% இவங்களோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இருக்குது. 15க்கு மேலே இருக்குது. நல்ல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி தான். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டலும் கடந்த ஆண்டில் 19.89. இது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷ காலத்தில் வந்து ஆவரேஜாக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. 15க்கு மேலே தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனால் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் நல்ல ரிவார்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கவர்மெண்ட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து டிவிடெண்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஈல்டு நான் செக் பண்ணல, போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கம்பெனி எந்த ப்ரைஸில் வாங்கலாமா அப்படின்னா என்னோட பதில் லாங் டேர்முக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான். இறங்க அங்கே வாங்கிக்கோங்க. இப்போ பர்டிகுலராக நான் நோட்டீஸ் பண்ணக்கூடிய விஷயம், இந்த ஷிப் பில்டிங் கம்பெனிஸில் கொஞ்சம் வால்யூம்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேபி ஃபியூச்சர் ட்ரெண்டு ஷார்ட் டேர்மில் கூட ஒரு பாசிபிலிட்டி அப் மூவ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட்ஸையும் நம்ம பார்த்துருவோம் ஒரு பார்வை. மேஸ்கான் டாக்ஸோட லேட்டஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரீசெண்டாக ஒரு 4 குவார்ட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட குவார்டர்லி டர்ன் ஓவர் 1100 கோடி, 1200, 1570, 1550 கோடி அந்த ரேஞ்சில் இருக்குது. ப்ராஃபிட்டோட வளர்ச்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 குவார்ட்டர் எடுத்து பார்த்தோம்னா டிசம்பர் 2020 அவங்க 148 கோடி ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மார்ச்சில் 230 கோடி, ஜூனில் ரொம்ப கம்மியாக இருக்குது 92 கோடி, செப்டம்பர்லேருந்து ஏறி இருக்குது. ஒரு 3 குவார்ட்டர் வந்து 92 கோடி, 131 கோடி. இப்போ ரீசெண்டாக டிசம்பர் குவார்ட்டரில் 217 கோடி ரூபாய் காமிச்சிருக்காங்க அவங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற கம்பெனி ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷமாக இருக்கிற கம்பெனி தான். அது 50 வருஷமாக இருக்கிற கம்பெனி. 1972 இருக்கக்கூடிய கம்பெனி. கொச்சின் ஷிப்யார்ட் அப்படிங்கிற கம்பெனி பேரை நான் சொல்லிடுறேன், ஏன்னா ஃபைனல் ஸ்டாக் கவரேஜுக்கு நம்ம வர்றோம். இவங்க லாஸ்ட் இயர் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடிக்கு இந்தியன் நேவிலேருந்து ஆர்டர் வாங்கியிருக்காங்க. பேட்ரல் ஷிப்ஸு ப்ளஸ் வேறு சில ஷிப்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இதுவரையும் இவங்க 40 வார்ஷிப் கிட்ட எக்ஸ்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற காரணத்தை நான் அழுத்தி சொல்லும்போது இந்தியா டிஃபென்ஸ் துறையில் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்து ரொம்ப பெரிய நியூஸ். இது வந்து இந்த மாதிரி கம்பெனிஸோட ப்ராஸ்பெக்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே அதிகமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயமா நீங்கள் பார்க்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் கவரேஜில் பாரத் டைனமிக்ஸை பற்றி கூட சொல்லியிருந்திருப்போம். ஈவன் பிரம்மோஸ் மிசைல் நியூஸ் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. இப்போ இந்தியா போர்க்கப்பல்களையும் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக சீக்கிரமே ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுவும் வந்து ஒரு தவிர்க்க முடியாத கம்பெனி.
நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். இவங்களோட பேலன்ஸ் ஷீட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இவங்களோட ஆர்டர் புக் ஆல்ரெடி ஒரு 12,300 கோடி ரூபாய்க்கு இருந்தது. இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் இந்த 10,000 கோடிக்கு ஆர்டர் வந்திருக்கு. போக போக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. நல்ல ஒரு ஹை குவாலிட்டி ஷிப் பில்டிங் கம்பெனி இதுவும், கொச்சின் ஷிப்யார்டும். இன்றைக்கி நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 318 ரூபா இருக்குது. இது ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸ். இப்போ ரீசெண்டாக அவங்க 52 வீக் லோ 280 285 வந்துட்டு போச்சு. இந்த ப்ரைஸ் வந்து நல்ல அட்ராக்டிவான ப்ரைஸ். இந்த கம்பெனி நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இவங்களோட ஈக்விட்டி 131 கோடி, பட் ரிசர்வ்ஸ் வந்து கிட்டத்தட்ட 3,846 கோடி. இப்போ நம்ம கவர் பண்ண கம்பெனிஸில் அதிக ரிசர்வ்ஸ் இந்த கம்பெனியில் தான் இருக்குது பேலன்ஸ் ஷீட்டில். அதே மாதிரி டெட்டும் கிட்டத்தட்ட இல்லை. கிட்டத்தட்ட இந்த கம்பெனிஸ் எல்லாமே வந்து டெட் ஃப்ரீ கம்பெனிஸ் தான். சரி, இப்போ உங்களோட பேலன்ஸ் ஷீட் அனாலிசிஸை நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட் வழக்கம் போல் மற்ற ஷிப் பில்டிங் கம்பெனிஸ் மாதிரி இவங்களும் ஸ்ட்ராங்கான பேலன்ஸ் ஷீட் தான். 131 கோடி ரூபாய் ஈக்விட்டியில் கிட்டத்தட்ட 3,841 கோடி ரூபாய், 46 கோடி ரூபாய் இவங்களோட ரிசர்வ்ஸ் இருக்குது. கேஷ் பேலன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 2,146 கோடி ரூபாய்க்கு கேஷ் பேலன்ஸ் இருக்குது. இவங்களும் டெட் ஃப்ரீ கம்பெனி தான், கடன்கள்லாம் எதுவும் இல்லை கம்பெனிக்கு. இப்போ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இதுவும் 15க்கு மேலே தான் இருக்கும் கண்டிப்பாக. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி 15.33 இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக 15, 17, 14 ஆவரேஜாக 15% அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. டெட் கிட்டத்தட்ட இல்லை, 0.03 டெட் ஈக்விட்டி ரேஷியோ கிட்டத்தட்ட இல்லைன்னு நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் நல்ல டிவிடெண்ட் ஈல்டிங் கம்பெனி கூட தான் இது. ரீசெண்டாக இவங்களோட ஷேர் ப்ரைஸ்லாம் ஒரு 52 வீக் லோ லெவலுக்கு வந்துட்டு இப்போ மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிருக்கு. வால்யூம்ஸ் அதிகமாகவே ஆகிட்டுருக்கு இந்த கம்பெனியில். இந்த கம்பெனியை நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். குவார்டர்லி அனாலிசிஸை கொஞ்சம் பார்த்துருவோம். நம்ம குவார்டர்லி ப்ளஸ் ப்ராஃபிட்டபிலிட்டியும் பார்ப்போம். நம்ம ரீசெண்டாக ஆனுவல் டேர்ன் ஓவர் பாருங்கள். இவங்களோட டேர்ன் ஓவர் கடந்த ஒரு 4 வருஷத்தில் 2,355 கோடி, 2,962, 3,422, இப்போ லாஸ்ட் இயரில் 2,818 கோடி ரூபாய் காமிச்சிருக்காங்க. கிட்ட ஒரு ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான். நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 2018 396 கோடி, அதுக்கப்புறம் 477, 2020 632 ஹையஸ்டாக காமிச்சிருக்காங்க. 2021 608 கோடி ரூபாய் இவங்க ப்ராஃபிட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 4 குவார்ட்டர் பார்த்தோம் அப்படின்னா, மார்ச்சில் இவங்களோட டேர்ன் ஓவர் 1080 கோடி, அதுக்கப்புறம் கம்மியாக இருக்குது, 1/3 ஆயிருக்கு, 329 ஜூன் குவார்ட்டரில், அப்புறம் 696, டிசம்பரில் 952 கோடி ரூபாய் அவங்க டேர்ன் ஓவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 236, அதுக்கப்புறம் 28 கோடி ஜூன் காலாண்டில் ரொம்ப கம்மியாக இருக்குது. மேபி அவங்களுக்கு டெலிவரி அந்த சமயத்தில் எல்லாம் இருந்திருக்கலாம். செப்டம்பரில் 131, இப்போ ரீசெண்ட் டிசம்பரில் 129. இப்போ லாஸ்ட் 4 குவார்ட்டர்ஸில் இவங்களோட குவார்ட்டர்லி ப்ராஃபிட்ஸ் எல்லாம் டிக்ளைன் ஆனதுனாலையும் கூட இவங்க ஷேர் ப்ரைஸ் நல்லா இறங்கி இருந்திருக்கலாம். பட் மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த டிஃபென்ஸ் துறை பங்குகள் எதிர்கால பங்குகள், இன்னைக்கு இதுவரையும் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம்லாம் இப்போ கடந்த 3 கம்பெனி நம்ம கவர் பண்ணோம் இல்லையா, அந்த 3 கம்பெனிக்கும் பொதுவான விஷயம்தான். நம்பர் 1, உங்களோட மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மி இந்த மாதிரி கம்பெனிஸ்ல எல்லாம். ரெவன்யூ விசிபிலிட்டி 2வது விஷயம். இவங்களுக்கு ஆர்டர் புக் சைஸை பற்றியும் சொல்லியிருக்கேன். ரீசன்ட் குவார்ட்டர்ஸில் ரெவன்யூஸ் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்திருப்போம். அதை நம்பியும் இந்த கம்பெனிஸை வாங்கலாம். 3வது விஷயம், உலக சூழ்நிலை மாற்றம். இப்போ இந்தியா கண்டிப்பாக அந்த டிஃபென்ஸ் துறையில் தற்சார்பு நிலையை அடைய போகிறது உறுதி. அதுக்கான திட்டங்கள் லாஸ்ட் இயர் பட்ஜெட்லேயே வந்து உருவாயிடுச்சுங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இந்த கம்பெனி இதன் மூலமாகவும் பெனிஃபிட் ஆகக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. 4வது பாயிண்ட், இந்தியா தங்களோட தயாரிப்பை எக்ஸ்போர்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் ஒரு நல்ல ட்ராக் ரெக்கார்டும் இருக்கிறதுனால கண்டிப்பாக எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸும் வரும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். 5வது விஷயம், இந்த கம்பெனிஸ் டிவிடெண்டும் கொடுக்கக்கூடிய கம்பெனி. டிவிடெண்ட் ஈல்டு இது வந்து ஒரு சின்ன மைனர் பேராமீட்டராக எடுத்துக்கலாம். டிவிடெண்ட் ஈல்டு அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயத்தில் ஒரு 3லேருந்து ஒரு 5% டிவிடெண்ட் இதுவரையும் வந்து டிவிடெண்ட் ஈல்டாக வந்துக்கிட்டு இருந்திருக்கு. டிவிடெண்ட் ஈல்டுங்கிறது நீங்கள் கம்மியான ப்ரைஸில் இந்த ஷேரை வாங்கும் போது தான் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்கிறதையும் லாஸ்ட் வீடியோஸ்ல எல்லாம் நம்ம சொல்லி இருந்திருப்போம். ஸோ நண்பர்களே, இந்த கப்பல் துறை பங்குகள் அப்படிங்கிற பங்குகளில் வந்து நீங்கள் லாங் டேர்ம் வியூ எடுத்து வாங்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். என்னென்னே தெரியாத கம்பெனிஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு நல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனிஸில் நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஸ்பேஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெல்த் நல்லா கிரியேட் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். பங்குச்சந்தை சம்மந்தமாக வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு வீடியோவாவது நம்ம போடுவோம். இருந்தாலும் வெறும் பங்குச்சந்தை அப்படிங்கிற நியூஸை மட்டுமே இல்லாமல் காப்பீடு சம்மந்தமாகவும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா பாதுகாப்புங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அம்சங்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து பங்குச்சந்தை பற்றியோ இல்லை காப்பீடை பற்றியோ எந்த விஷயமா இருந்தாலும் எங்களை நீங்கள் அணுகலாம். உங்களுக்கு நேர்மையான ஆலோசனை தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். என் பேர் ஆனந்த்.
நன்றி, வணக்கம்.